ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட பெஸ்ட் 10 நீர்வீழ்ச்சிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் சிறந்த 10 நீர்வீழ்ச்சிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் 10th இருக்க வாட்டர் ஃபால்ஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுரானாங் வாட்டர் ஃபால்ஸ். இதை வந்து போங் வாட்டர் ஃபால்ஸ் அண்ட் ஜூங் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. இது சுமார் 100 மீட்டர்ஸ் ஹைட்லேருந்து கொட்டிகிட்டு இருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அருணாச்சல் பிரதேசத்தில் தவாங் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இது நம்ம நாட்டோட ஒரு மிக அற்புதமான நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் இது நிறைய பயணிகளுக்கு வந்து தெரியறதே இல்லை. இது நம்ம தவாங் மற்றும் பும்போடிலாவை இணைக்கும் சாலையில் ஜுங் நகரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர்ஸில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு ஜுங் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உள்ளூர் தேவைக்கான மேக்ஸிமம் எலக்ட்ரிசிட்டி வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வச்சு தான் ப்ரொடியூஸ் பண்ணி தராங்க. இது ஒரு கண்டிப்பான ஒரு பியூட்டிஃபுல் டெஸ்டினேஷன். இந்தியாவில் டைம் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து வரப்போகிற வாட்டர் ஃபால்ஸ் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீம்லெத் வாட்டர் ஃபால்ஸ். இந்த பீம்லெத் வாட்டர் ஃபால்ஸை பார்த்தீங்கன்னா பாலைவனத்தின் சோலை அப்படின்னே சொல்லலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. என்னது ராஜஸ்தானில் வாட்டர் ஃபால்ஸா? ஆமாம், ராஜஸ்தானில் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது ஜெய்ப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 206 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து புண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம வரணும்னா ராஜஸ்தானோட பெரிய பெரிய டனல்ஸ் எல்லாம் கடந்து தான் இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து வரணும். இதோட வரலாற்று முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோன்னா, பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது தாகத்தை தணிக்கிறதுக்கு வந்து பீமர் வந்து இதை உருவாக்கியது அப்படின்னு சொல்லிட்டதுனால பீம்லெத் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் வந்து நம்புகிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிற வாட்டர் ஃபால்ஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இந்த அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் கேரள மாநிலத்தில் திரிசூர் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 24 அடி. இது பார்த்தீங்கன்னா சோலையார் காட்டு பகுதிக்கு வந்து உட்பட்டது. சாலக்குடி அப்படின்ற ஒரு ஆறுலேருந்து வர தண்ணி தான் இந்த அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு சுமார் 7 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்து செல்றதா வந்து ஒரு தகவல் இருக்குது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் இதை பார்க்கும்போது இது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எப்போ தென்மேற்கு பருவமழை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் இருந்து ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தென்மேற்கு பருவமழை காலம். அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை வந்து பார்க்குறது வந்து சிறந்தது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. இது தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் காவேரி ஆற்றில் வந்து இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு. இது ஒரே ஒரு நீர்வீழ்ச்சி இல்லை, இது பல நீர்வீழ்ச்சிகளின் தொகுப்பு தான் இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. தர்மபுரியிலிருந்து சுமார் 46 கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து சுமார் 180 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒகேனக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புகையும் கல்பாறை அப்படின்னு சொல்லிட்டு கன்னடாவில் வந்து இதுக்கான அர்த்தம் வந்து சொல்லப்படுது. புகையும் கல்பாறைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கீழே விழுந்து அந்த புகை மாதிரி வந்து அந்த தண்ணியோட சாரல் வந்து மேலே போகிறதுனால புகையும் கல்பாறை அப்படின்ட்டு வந்து இதை அழைக்கிறாங்க. இது வந்து கன்னடத்தில் வந்து ஒகேனக்கல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒகேனக்கல்ல பார்த்தீங்கன்னா பரிசலில் போட்டிங் போகிறது, பாடி மசாஜ், அந்த ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக் நீர்வீழ்ச்சி, ஜாக் வாட்டர் ஃபால்ஸ். இது இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இது இந்தியாவில் டாப் 10 வாட்டர் ஃபால்ஸில் இதுவும் ஒன்று. இது ஷராவதி ஆறானது 253 மீட்டர் உயரத்தில் இருந்து விழுவதால் ஏற்படுகிறது. மேலும் இது கர்நாடகா மாநிலத்தின் முதன்மையான சுற்றுலாத்தலமாக கருதப்படுகிறது. இந்த அருவியானது சிறுசுப்பே அருவி மற்றும் ஜோகதகுண்டி அருவி என்னும் அழைக்கப்படுகிறது. இந்த வாட்டர் ஃபால்ஸையும் விசிட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலம் ஏப்ரல்லேருந்து ஜூலை வரைக்கும். இந்த சீசனுக்குள்ளே இந்த ஃபால்ஸை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய தண்ணி வரும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிற வாட்டர் ஃபால்ஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத் சாகர் வாட்டர் ஃபால்ஸ். பார்க்கடல் அருவி எனும் நேரடி பொருளுடைய தூத் சாகர் வாட்டர் ஃபால்ஸ் இந்தியாவின் கோவாவில் மாண்டோவி ஆற்றில் அமைந்துள்ளது. இது கோவா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களின் எல்லைக்கு அருகில் பனாஜியிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தூத் சாகர் அருவி மாண்டோவி ஆற்றின் மேல் பகுதியில் இருக்கிறதுனால வறண்ட காலங்களில் தண்ணி அவ்வளவா இருக்காது. எனினும் மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறையவே தண்ணி வரும், பார்க்குறதுக்கும் கவர்ச்சியாக இருக்கும். 310 அடி மீட்டர் கொண்ட இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் 5வது பெரிய அருவியாக உள்ளதுடன் உலகிலேயே பார்த்தீங்கன்னா 227வது இடத்துல வந்து இருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்குக்கு ஒட்டினாப்பில் இருக்கிறதுனால ட்ரெயினில் போகும்போது அந்த சாரல் வந்து ரயில் மேலே வந்து படும். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வழியாக போகிற ரயிலில் போனீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸை கண்டிப்பாக பார்க்கலாம். சூப்பரான பிளேஸ் இந்தியாவில். நம்ம லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவசமுத்திரம் நீர்வீழ்ச்சி. இந்த சிவசமுத்திரம் அருவி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுவே இந்தியாவின் 2வது பெரிய அருவியாகவும் கருதப்படுகிறது.
உலகின் 16வது பெரிய அருவியாகவும் இது வந்து கருதப்படுகிறது. இவ்வருவி பார்த்தீங்கன்னா மைசூர் மாவட்டத்தில் சோமநாதபுரத்திலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது காவேரி ஆற்றின் மேல வந்து அமைஞ்சிருக்கு. இது விழும் இடத்துல பார்த்தீங்கன்னா கனகசுகி பரசுகி என இரண்டாக பிரிந்து விழுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன தீவாவே அந்த ஊர் மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே முதல் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட் வந்து 1905ஆம் ஆண்டு வந்து இந்த இடத்துல தான் வந்து துவங்கினதாகவும் சொல்கிறாங்க. இதுவும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று. நம்ம லிஸ்ட்ல அடுத்ததாக பார்க்க போகிற வாட்டர் ஃபால்ஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருப்பு வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவின் வயநாடு மாவட்டத்தின் எல்லையில் உள்ள இந்தியாவின் கர்நாடகாவின் கொடகு மாவட்டத்தில் உள்ள பிரம்மகிரி மலைத்தொடரிலிருந்து இருப்பு நீர்வீழ்ச்சியானது வந்து உருவாகிறது. இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தீங்கன்னா லட்சுமண தீர்த்தம் நீர்வீழ்ச்சின்னு வந்து இது கூப்பிடுறாங்க. இது காவேரியின் துணை நதியின் பெயரிலிருந்து பெறப்பட்டது. இது இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து தொடங்கும் லட்சுமண தீர்த்த நதி. இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து தெற்கு கொடகில் உள்ள பிரம்மகிரி சிகரத்திற்கு ஒரு வனப்பாதை வந்து செல்லுது. ஃபாரஸ்ட் வே வந்து இருக்கு. இருப்பு நீர்வீழ்ச்சி ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக வந்து கருதப்படுகிறது. யாத்திரை செய்யும் இடமாகவும் வந்து இதை வந்து பார்க்குறாங்க. யாத்திரைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கமாக வந்து போகிறது. இது பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற சிவன் கோயில் ராமேஸ்வரர் கோயில் லட்சுமண தீர்த்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. சிவராத்திரி சமயத்தில் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு, அதாவது இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போவாங்க. நாம இப்போ இந்தியாவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியான நொஹாலிகா நீர்வீழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதன் உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 340 மீட்டர், அதாவது 1115 அடி. இந்த நீர்வீழ்ச்சி பூமியின் ஈரமான இடங்களில் ஒன்றான சிறப்புஞ்சிக்கு அருகில் உள்ள இந்திய மாநிலமான மேகாலயாவில் அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டு டிசம்பர் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வறண்டு தான் காணப்படும். ஆனால் மற்ற நேரங்களில் நிறையவே தண்ணி வரும். நீர்வீழ்ச்சியின் கீழே அசாதாரணமான பச்சை நிற நீரை கொண்ட ஒரு நீரில் மூழ்கும் குளம் உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இந்த நீர்வீழ்ச்சியை வந்து விசிட் பண்ணியே ஆகணும். இதேமாதிரி ட்ராவல் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.